ஹலோ கைஸ், இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வயல் வெட்டு போடுற ஒரு சீன் உண்டு. இதை என் ட்ரோனால் வீடியோ ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு சொன்னால் என் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளும். எண்ணிப்பாரு கொஞ்சம் ஏர்பிடிக்கும் ஆட சொத்தில் நாம கைய வைக்க சேத்தில் வெப்பாங்கால மேகம் மீதந்தாலும் காகம் பறந்தாலும் ஆகாயம்தான் அழுக்காக ஆகாதுன்னு சொல்லு பூ பந்தை யாரும் நீரில் பத்துத்தான் வச்சாலும் வந்து வரும்